Hi students, this is Syed from ADA 247 Tamil, your English trainer. So இந்த செஷனில் இந்த வார்ம் செஷனில் இந்த சண்டேல இந்த செஷனில் நம்ம பார்க்க போகிறது வந்து எஸ்எஸ்சி ஸ்டெனோகிராஃபர் நோட்டிஃபிகேஷன் நம்மளுக்கு வந்துடுச்சு. ஓகேவா? இதுக்கான ப்ரிப்பரேஷன் ஸ்ட்ராட்டஜி, செலெக்ஷன் ப்ரோசஸ் எப்படி இவங்க செலெக்ஷன் பண்ணுறாங்கன்னு சொல்லி என்டையர் இதுவும் நம்ம டீகேட் பண்ண போகிறோம். ஸோ நம்ம எதுவுமே டிலே பண்ணாமல் ஃபர்தர் டிலே நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்மளுக்கு செலெக்ஷன் பொறுத்த வரைக்கும் எஸ்ஐ செலெக்ஷன் பொறுத்த நம்ம 3 ஸ்டேஜஸ் இருக்குது. ஓகேவா? கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட், ஸ்கில் டெஸ்ட்டு, டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன். இதில் சிபிடி தான் இம்பார்ட்டன்ட். ஏன்னா உங்களோட செலெக்ஷனை தீர்மானிக்க போகிறது சிபிடி தான். ஓகே, அதே மாதிரி ஸ்கில் டெஸ்ட் இஸ் அ குவாலிஃபையிங் நேச்சர். ஸ்கில் டெஸ்ட் அது மிக குவாலிஃபையிங் நேச்சர் தான். நீங்கள் அவ்வளோ என்னது ரொம்ப வெனக்கட்டணும், ஓரளவுக்கு நீங்கள் அதை கற்றுக்கிட்டாலே போதும். ஓகேவா? ஸோ கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் பொறுத்த வரைக்கும் நமக்கு 200 அப்ஜெக்டிவ் கொஷின்ஸ் இருக்குது. டோட்டல் மார்க்ஸ் 200. அதே மாதிரி டியூரேஷன் வந்து 120 மினிட்ஸ். நெகட்டிவ் மார்க் வந்து 0.25 நெகட்டிவ் மார்க்ப்பா. அதே மாதிரி சேஃப் ஸ்கோர், இந்த வருஷத்துக்கான சேஃப் ஸ்கோர் நமக்கு 150க்கு மேலே, 160க்கு மேலே, 160 ப்ளஸ் இருந்தால் 200 கொஷினுக்கு நீங்கள் 160 மேலே போட்டிருந்தா என்னது நீங்கள் சேஃப். ஓகேவா? ஸோ அதை சிபிடி எக்ஸாம் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு தெரியும் நம்மளுக்கு என்னென்ன இருக்குது செக்ஷன்ஸ் இருக்குன்னா, ஜென்ரல் அவேர்னஸ் செக்ஷன்ஸ் இருக்குது, இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங் செக்ஷன் இருக்குது. அதே மாதிரி இங்கிலீஷ் லாங்குவேஜ் அண்ட் காம்ப்ரிஹென்ஷன். இங்கிலீஷே வந்து என்னது கிட்டத்தட்ட 100 கொஷின்ஸ் வருது. ஒரு கொஷின் இல்லை, 2 கொஷின் இல்லை, 3 கொஷின் இல்லை, 4 கொஷின் இல்லை, 100 கொஷின்ஸ் வருது. 100 மார்க்ஸ். இதுக்கு செக்ஷனல் டைமிங்கும் கொடுத்துருக்காங்க. 30 நிமிஷம் அவேர்னஸுக்கு, 30 நிமிஷம் வந்து இன்டெலிஜென்ஸ் ரீசனிங்க்கு, 60 நிமிஷம் வந்து இங்கிலீஷ் லாங்குவேஜ் காம்ப்ரிஹென்ஷன். ஸோ செக்ஷனல் டைமிங் சொல்கிற ஒரு புது கான்செப்ட் நம்மளுக்கு இந்த இயர் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இதையும் நோட் பண்ணி இதுக்கு இதை ப்ரிப்பரேஷனை பண்ணிக்கோங்க. செக்ஷனல் டைமிங் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? அதே மாதிரி நம்மளுக்கு ஸ்டெனோகிராஃபர் ஸ்கில் டெஸ்ட். ஒன்ஸ் நீங்கள் சிபிடி நீங்கள் குவாலிஃபை ஆகிட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்கில் டெஸ்ட் இருக்கும். இந்த ஸ்கில் டெஸ்ட் இஸ் செகண்ட் ஸ்டேஜ் ஆஃப் எஸ்எஸ்சி ஸ்டெனோகிராஃபர் செலெக்ஷன் ப்ராசஸ். இதில் என்ன இருக்குன்னா, நீங்கள் சிபிடியை கரெக்டாக கிளியர் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து கேண்டிடேட்ஸ்க்கு வந்து ஷார்ட் ஹேண்ட் டிக்ஷன் டெஸ்ட்னு ஒன்று வைப்பாங்க, டிரான்ஸ்கிரிப்ஷன் டெஸ்ட்னு ஒன்று வைப்பாங்க. ஷார்ட் ஹேண்ட் டிக்ஷன், டிக்டேஷன், ஷார்ட் ஹேண்ட் டிக்டேஷன் சொல்லுவாங்க. அந்த மாதிரி டிரான்ஸ்கிரிப்ஷன். இந்த டெஸ்ட்டு எதுக்காக உங்களுக்கு வைக்கிறாங்கன்னா, உங்களோட லிசனிங் ஸ்பீடு எந்த அளவுக்கு நீங்கள் கரெக்டாக லிசன் பண்ணுறீங்க, உங்களோட ஷார்ட் ஹேண்ட் ரைட்டிங் ஸ்பீட், உங்களுக்கு கரெக்டாக ஷார்ட் ஹேண்ட் தெரிஞ்சிருக்கா, கரெக்டாக உங்களால் இவ்வளோ லாங் இன்ஃபர்மேஷன் கொடுத்தாலும் உங்களால் ஷார்ட்டாக சுருக்கி கொடுக்க எழுத முடியுதா, அது செக் பண்ணுறாங்க. அதே மாதிரி அக்யூரேசி, எந்த அளவுக்கு உங்களால் அக்யூரேட்டாக பண்ண முடியுது, ஸோ அதுவும் செக் பண்ணுறாங்க. அதே மாதிரி டைப்பிங் எபிலிட்டி, டிரான்ஸ்கிரிப்ஷன் எபிலிட்டியும் செக் பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ ஸ்கில் டெஸ்ட் பொறுத்த வரைக்கும் நான் முன்னாடி இது வந்து ஒரு ஷார்ட் ஹேண்ட். நீங்கள் ஸ்கில் டெஸ்ட்டில் ஷார்ட் ஹேண்ட் தான் ஒரு குவாலிஃபையிங் நேச்சர். உங்களுக்கு டிக்டேஷன் டியூரேஷன் பொறுத்த வரைக்கும் 10 நிமிஷம் கொடுப்பாங்க. 10 நிமிஷம் உங்களுக்கு டிக்டேஷன் டியூரேஷனாக இருக்கும். இது கிரேட் சி ஸ்டெனோகிராஃபராக இருந்தால் 100 வேர்ட்ஸ் பர் மினிட் வந்து நீங்கள் டிரான்ஸ்கிரிப்ஷன் ஷார்ட் ஹேண்ட் ஒன்ஸ்ட்டு நீங்கள் ஷார்ட் ஹேண்ட் பண்ணி தென் நீங்கள் என்ன பண்ணும், கம்ப்யூட்டர் டைப் அடிக்கிற மாதிரி இருக்கும். இது நீங்கள் எவ்வளோ 100 வேர்ட்ஸ் பர் ஒரு மினிட்டுக்கு நீங்கள் 100 வேர்ட்ஸ் என்ன பண்ணணும், ஷார்ட் ஹேண்ட் பண்ணி நீங்கள் அது எனக்கு வந்து கம்ப்யூட்டரில் நீங்கள் அதை ப்ராசஸ் பண்ணணும். இதுவே கிரேட் டி இருக்கிறதுனா 80 வேர்ட்ஸ் பர் மினிட் நீங்கள் ப்ராசஸ் பண்ணணும். ஸ்கில் டெஸ்ட் சொல்கிறது பாஸ் ஃபைல் ஒன்று தான். மார்க்ஸ் ஆர் நாட் ஆடட் டு ஃபைனல் மெரிட். நிறைய பேர் ஸ்கில் டெஸ்ட் பயந்துருப்பாங்க, சார் இந்த மார்க்கையும் போட்டு ஆட் பண்ணி விட்டு நம்மளை குழப்பி விட்டுருவாங்களான்னு அப்படி கேட்பாங்க. அதுக்கு பயப்பட தேவையில்லை. உங்களுக்கு அது ஆட் பண்ண மாட்டாங்க. இது குவாலிஃபை பண்ணாலே போதும். ஃபார் எக்ஸாம்பிள் சிபிடி ஒரு கேண்டிடேட் வந்து 160 மார்க் வாங்கியிருக்காரு, ஸ்கில் டெஸ்ட் பாஸ் ஆகிருக்காரு. இன்னொரு கேண்டிடேட் வந்து 140 வாங்கி ஸ்கில் டெஸ்ட் பாஸ். 2 பேரில் இவருக்கு தான் என்னது ப்ரிஃபரன்ஸ் அதிகமாக கொடுப்பாங்க. ஏன்னா 160 தான் சேஃப் ஜோன் மார்க். ஸோ சிபிடி தான் நம்மளுக்கு என்னது முக்கியமான இதுவாக நம்மளுக்கு டிசைட் பண்ண போகுது, முக்கியமான செக்ஷன் டிசைட் பண்ண போகுது. இந்த டிக்டேஷன் டியூரேஷன் பொறுத்தவரைக்கும் 10 நிமிஷம் இருக்கும். இந்த ஸ்கில் டெஸ்ட்டில் ஒரு ஆடியோ ஸ்பீச் வந்து 10 நிமிஷம் ப்ளே பண்ணி விடுவாங்க. அது நீங்கள் என்ன பண்ணணும், ஷார்ட் ஹேண்டில் எழுதி அதை கம்ப்யூட்டரில் டிரான்ஸ்கிரைப் பண்ணணும். இதுதான் ஆக்சுவலாக ப்ராசஸ். புரிஞ்சுதா? ஓகேவா? கிரேட் சி பொறுத்த வரைக்கும் 40 மினிட்ஸ் வந்து இங்கிலீஷுக்கு டைம் கொடுக்குறாங்க. ஓவரால் டைம் இது பண்ண 40 மினிட்ஸும், டிரான்ஸ்கிரிப்ஷன் டைம் வந்து 40 மினிட்ஸும். ஹிந்தியில் கொடுத்தா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா 55 நிமிஷம். நீங்கள் வந்து எய்தர் ஹிந்தி சூஸ் பண்ணிக்கலாம், இல்லை இங்கிலீஷ், ரெண்டுமே பண்ணும் தேவையில்ல. ரெண்டில் ஏதோ ஒன்று சூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி எரர் சொல்கிறது 5% ஆஃப் எரர் வந்து அலோட். ஏன்னா நம்மளால் அப்படியே கரெக்டாக டிரான்ஸ்கிரிப்ஷனை கரெக்டாக பண்ண முடியாது, சில எரர்ஸ் கண்டிப்பாக வரும். ஸோ அந்த எரர்ஸ் வந்து 5% எரர்ஸ் இருக்கும். அதே மாதிரி கிரேட் டி பொறுத்த வரைக்கும் இங்கிலீஷில் நீங்கள் எழுதினீங்கன்னா 50 மினிட்ஸ் நீங்கள் டிரான்ஸ்கிரிப்ஷன் பண்ணி முடிக்கணும். இங்கிலீஷ் ஹிந்தி பொறுத்த 65 நிமிஷம் எக்ஸ்ட்ரா 50 மினிட்ஸ் கொடுப்பாங்க. எரர் சொல்கிறது கிரேட் டியில் வந்து 7% அலோட், அதுக்கு மேலே அலோட் கிடையாது. ஓகே,
அதே மாதிரி டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் உங்களோட ஏஜ் ப்ரூஃப் பொறுத்த வரைக்கும் 10th or 12th இதை பர்த் சர்டிஃபிகேட் இதை வச்சு செக் பண்ணுவாங்க. அதே மாதிரி எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் 10th 12th யூஜி. கேட்டகரி சர்டிஃபிகேஷன் வரைக்கும் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் உங்களோட ரிசர்வேஷன், நீங்கள் ஓபிசினா ஓபிசி சர்டிஃபிகேட் கொடுக்கணும், எஸ்சினா எஸ்சி சர்டிஃபிகேட் கொடுக்கணும், அதெல்லாம் செக் பண்ணுவாங்க. ஐடென்டிட்டி வெரிஃபிகேஷனுக்கு ஆதார் கார்டு, பேன் கார்டு அந்த மாதிரி அதெல்லாம் செக் பண்ணுவாங்க. ஓகே, ஸோ நோட்டிஃபிகேஷன் சொல்கிறது ஏப்ரல் வந்துருக்கு, அப்ளிகேஷன் மேலே வந்திருக்கு. எக்ஸாம் சொல்கிறது ஆகஸ்ட்டில், அதாவது செப்டம்பரில் மோஸ்ட்லி நடக்கும். ஸோ ப்ரிப்பரேஷனுக்கு இன்னும் நிறைய டைம், இப்போவே மே, ஜூன், ஜூலை, ஆகஸ்ட் 3 months டைம் இருக்குது. இது வந்து ஒரு சாலிடான டைம். 4 months கூட நீங்கள் தாராளமாக ஸ்டெனோ சிலபஸை படித்து முடிச்சிடலாம். ஏன்னா நமக்கு இங்கிலீஷ் தான் 100 marks இருக்குது. அதுக்கு நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ண பயப்படவே தேவையில்லை. நீங்கள் என்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணலான்னா சிபிடி ப்ளஸ் ஷார்ட் ஹேண்ட் கற்றுக்கோங்க. ஷார்ட் ஹேண்ட் வந்து அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை, ரொம்ப சின்ன விஷயம் தான். ஜஸ்ட் நீங்கள் லேர்ன் பண்ணி சர்டிஃபிகேஷன் தேவையில்லை. நீங்கள் ஷார்ட் ஹேண்ட் கற்றுக்கிட்டா, ஒரு ஸ்கில்லாக கற்றுக்கிட்டா போதும், சர்டிஃபிகேஷன் இங்கே தேவையில்லை. அதே மாதிரி டெய்லி மாக் டெஸ்ட் போடுங்க. இங்கிலீஷ்க்கு அதிகமாக ஃபோக்கஸ், பிகாஸ் அஸ் அ இங்கிலீஷ் ட்ரெயினராக நான் சொல்லணும், கண்டிப்பாக வந்து ஸ்டெனோகிராஃபியோட இங்கிலீஷ் வந்து கொஞ்சம் வந்து டஃப் லெவலில் தான் வரும். ஸோ இங்கிலீஷ்க்கு அதிகமான ஃபோக்கஸ் கொடுங்க. அதே மாதிரி அந்த டிக்டேஷன் டிரான்ஸ்கிரிப்ஷன் ப்ராக்டிஸை டெய்லி பண்ணுங்கள். அதே டைம் மேனேஜ்மெண்ட் சொல்றது ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயமா இங்கே இருக்குது. ஓகேவா? அதே மாதிரி நம்மளோட அடா 247 அடா 24 ஸ்டெனோ மெகா பேக் பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு விரைவு பேட்ச்னு ஒரு பேட்ச் லான்ச் பண்ணியிருக்கோம்ப்பா. விரைவு பேட்ச்னு ஒரு பேட்ச் லான்ச் பண்ணியிருக்கோம். ஸ்டெனோக்காகவே நான் லான்ச் பண்ண பேட்ச் தான் வந்து விரைவு பேட்ச். ஸோ இதில் என்னோடய கோட் YT84 நீங்கள் அப்ளை பண்ணுங்கப்பா. YT84 நீங்கள் அப்ளை பண்ண, என்னோடய கூப்பன் கோடு வந்து அது YT நீங்கள் அப்ளை பண்ணால் உங்களுக்கு 2000, இது ஆல்மோஸ்ட் வந்து 3000 rupees கோர்ஸு உங்களுக்கு 2000லேயே உங்களுக்கு கிடைக்கும். பை நவுன்னு நீங்கள் கிளிக் பண்ணாலே உங்களுக்கு கூப்பன் கோடு கேட்கும். அதில் என்னோடய கூப்பன் கோட் YT84 அப்ளை பண்ணால் உங்களுக்கு மேக்ஸிமம் டிஸ்கவுண்ட் ஆஃபர் கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேவா? மறக்காமல் கோர்ஸ் 19th தான்ப்பா ஸ்டார்ட் ஆகுது. 19th மே தான் ஸ்டார்ட் ஆகுது. நிறைய டைம். இன்றைக்கி நமக்கு பார்த்தா 17th மேப்பா. இன்னும் நமக்கு 2 daysல பேட்சே ஸ்டார்ட் ஆக போகுது. மறக்காமல் பேட்சில் ஜாயின் பண்ணுங்கள். ஏதாவது பேட்ச் ரிலேட்டட் டவுட்ஸ் உங்களுக்கு இருக்குன்னா கீழே நம்பர் ஸ்க்ராலுங்க, 813 நம்பர் ஸ்க்ராலாக தான் அவங்க ஃபோன் பண்ணி பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகே, அது மாதிரி கீ டேக்அவேஸ் பொறுத்தவரைக்கும் சிவிடி ஸ்கோர் ரொம்ப க்ரூஷியலாக இருக்கும். ஸ்கில் டெஸ்ட் வந்து ஒரு குவாலிஃபைங் தான். கீப் எரர்ஸ், உங்கள் எரர்ஸை லிமிட்குள்ளே வச்சுக்கோங்க. அதே மாதிரி ப்ராக்டிஸ் கன்சிஸ்டண்ட்டாக பண்ணுங்கள். ஸ்ட்ரக்சர்ட் கோச்சிங் தான், அதான் நான் சொல்லிட்டு இருந்தேன். ஸ்ட்ரக்சர் கோச்சிங் தான் நீங்கள் போயே ஆகணும். ரேண்டமாக படிக்க முடியாது, ஸ்ட்ரக்சராக பண்ணால் தான் கரெக்டாக இருக்கும். ஓகே, அதே மாதிரி நிறைய பேர் என் ஸ்டூடெண்ட்ஸ் எங்கிட்ட கேட்டது, சார் உங்ககிட்ட டெலிகிராம் சேனலாக இருக்கான்னு கேட்டுகிட்டே இருந்தீங்க. இருக்குது, என்னோடய பர்சனல் டெலிகிராம் சேனல். அது பேர் ரைசாஸ் சேம்பர் ஃபார் இங்கிலீஷ். இதுதான் என்னோட டெலிகிராம் சேனல். இதில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா இங்கிலீஷ் ரிலேட்டட் ரூல்ஸ், ஸ்னிப்பெட்ஸு, எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன், வேறு ஏதாவது வீடியோ ரிலேட்டட் இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே அந்த சேனலில் நான் கொடுத்துருவேன். ஸோ மறக்காமல் சேனல் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஆல் த பெஸ்ட். உங்கள் 2026 ஐ எம் விஷிங் ஆல் ஸ்டூடெண்ட்ஸ் ஹூ ஆர் சீயிங் திஸ் வீடியோ நீட் டு கிளியர் திஸ் வீடியோ நான் அஃபர்ம் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக எல்லாருமே பாசிட்டிவ் ஆட்டிடியூடோட பண்ணால் கண்டிப்பாக கிளியர் பண்ண முடியும். ஆல் த பெஸ்ட். அதே மாதிரி நம்ம அடா 247 ஆப் வந்து மறக்காமல் இன்ஸ்டால் பண்ணி வைங்க. ஏன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்கில் இருக்கும். இன்ஸ்டால் பண்ணி வச்சா ஃப்ரீ மாக் டெஸ்ட் குவிஸ் எல்லாமே அதில் அவைலபிலிட்டியாக இருக்குது. அதே மாதிரி வேறு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், கீழே கமெண்ட் பாக்ஸ் நீங்கள் கேட்கலாம். ஓகே, ஸோ இந்த வீடியோ நான் வைண்ட் அப் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ மறக்காமல் நம்ம அடா 247 தமிழ் பேங்க் SSCயை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க சேனலை. அப்போ நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு டக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வேறு ஒரு வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.